And we've got the little regulations that I mentioned.
Sonido de Teban para el programa. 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 Sonido de வேற முகத்தில் ஞான ஒளிதரு வேத முதல்வனே விநாயகனே ஞான இருளர யாகும் நலம்பர பாவ விநாசனே கணநாத நீலமலையில் யோதி நதியும் பாயும் மழகினை நான் பாட மூல முதல்வனே சித்தி விநாயக முன்னின்று காப்பா பாடையடியமந்து பக்தர்க்கு அருள் புரியும் வேடமுகத்து விநாயகனே முன்பாதம் தாழ்வணிந்து தயவுடனே வேண்டுகின்றேன் ஆழமாயின் கவிக்கு அருளாயி அங்கரனே
இப்போ அமர்ந்து வளர்ந்த திரு சின்னத்துறை பத்மநாதன் அவர்களை பற்றிய நினைவுகளோடு அவருடைய பேரர் பிள்ளைகளை இங்கே இருக்கின்றோம். அவர்கள் இங்கு அவர்கள் பற்றிய நினைவுகளாக இருப்பார்கள். Good morning, all. On behalf of our family, I would like to thank you all who are able to attend the service today and for taking the time out of your day to honor this incredible man. Writing this eulogy was very difficult because there were so many fond memories of Pacha. As we gather here today, I think it's important we focus on the celebration of life, a life lived to the fullest and a memory like none other. For those of you who don't know me, my name is Niruban Nithyanandan, and I am Mr. Sinatra Padmanabhan's eldest grandson. I was dubbed his twin by our family because we share similar personalities. Over the course of his magnificent life, he embodied many roles. He was a son, brother, father, father-in-law, uncle, grandfather, and even great-grandfather. Sinatra Sinapu and Nagaratnam Sinatra welcomed their son, Sinatra Padmanabhan, on December 19, 1925 in Echevili, Sri Lanka. His family grew up in Echevili, Sri Lanka, and he later went on to marry Manadalakshmi, who had 8 kids of their own. This was then followed by 20 grandchildren and then 3 great-grandchildren. I first met Pata when I was less than 5 years old. Since then, this man was a constant in my life. Growing up, a lot of his grandchildren had the good fortune of Pata and Amama taking care of us when we were little. Not only to his immediate grandchildren, but also to his nieces and nephews' kids as well. Pata cared for us like we were his own children, never squeamish to clean up after us when we were little or to cover up when we do something bad. Not everyone is blessed to grow up with grandparents. We were all very fortunate to have them in our lives while we were growing up. Pata was a very active man and a man of routine. I hear my parents and uncles and aunts speak of him. He would ride from one town to another on a bike. No, not a motorcycle, a pedaled bike. He was an active member in rural farming associations, and he helped the community with seeding and equipment loans. His routine started very early in the morning and would end very late at night, always working hard for his family and ensuring his community grows. Pata continued to carry out this routine in the later years of his life. He walked daily, made friends with other seniors and local store clerks. As he grew older, he was adamant to do his daily routine on his own, or be it go up and down the stairs himself. Pata had a share of his health scares, but time and time again, he overcame these hurdles and recovered on his own. He was very determined to get better, and this fighting spirit he embodies is something we can all learn from. We were very fortunate that Pata's memory was very sharp until his last breath. He can recall stories half century ago like it was just yesterday, and he recognized people very well. Up until the very end, he astonished everyone he met with reciting his life's autobiography on cue. He also had a very strong aptitude for numbers. I remember us grandkids getting pages upon pages of handwritten math questions. Pata encouraged us to answer these questions using mental math, and no, not a calculator. When I answered these questions, he would write more questions and press me to do more. That encouragement grew my love for academics and at a very young age. Finally, Pata joins his beloved wife, his siblings, his parents. Pata, you lived a marvelous life, a life I hope to aspire and learn from. I know I was truly blessed to have you, as long as I had grandfather, to have spent so many years with you. I know you will continue to watch over us, and your memories will live on in each and every one of us as long as we live. Thank you, Pata, your loving grandson, your friend. Thank you.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் பொய்யத்துள் முன்னை நீ புரி நல்வினை பயனடை, முன்னை நீ புரி நல்வினை பயனடை, முழுமணி தரளங்கள் மல்ல காவிரி சூதிருவலம் துளே, வாழனை வாயார பண்ணியாதரித்து எத்தியும் பாடியும், பண்ணியாதரித்து எத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே, இடறினும் தளரினும் எனதுருநோய், இடறினும் தளரினும் எனதுருநோய், தொடரினும் முன்வள்ளல் தொழுதொழுவேன், படல் தனில்லாமூதோடு கலந்த நெஞ்சை, கடல் தனில்லாமூதோடு கலந்த நெஞ்சை, மிடறினிலடத்திய வேதியனேயாளுமா ஜீவம் ரமக்கில்லையே, இதுவோகமையாளுமா ஜீவம் ரமக்கில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே, நிறைகளமும் சிலம்பொலி அல்லமும், நிறைகளமும் சிலம்பொலி அல்லமும், நிமலி திருமேனி வரைகள் மகளோ பாகமாய் பூணந்த, வரைகள் மகளோ பாகமாய் பூணந்த, வடிவினர் கொடியணி விடையர் கலைகள் சந்தோம் காரகிற்பிழவும், அளப்பெருங்கடமணி வரன்றி குறைகளோதும் நித்திரங்கோழிக்கும், கோணமாமலை அமர்ந்தாரே, தாயினும் நல்ல தலைவரன்றடியா, தாயினும் நல்ல தலைவரன்றடியார், தம்மடி போட்டிசைப்பார்கள் வாயினும் மனத்தும் மருவினும் ரகலா, வாயினும் மனத்தும் மருவினும் ரகலா, மாண்டினர்கள்வேடர் நோயிலும் பேணியும் தொழிலர் வாழ்நீ நுழைதரு நூலின ஞானம், கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த, கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த, குணமாமலை அமர்ந்தாரே, என் மண்ணறைந்தது சென்றவர் வாழ, சின்மங்கள வந்தவர் வாழ, நீரில் மீதம் வீடும் கண்களும் காய, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ, என்னென்னமும் பூமியில் புதியதும் இல்லை, மரணத்தை போலொரு படையதும் இல்லை, கண்டுமில்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான்
ஞானத்தினில்லை பாசமுலாவிய கண்களுமுங்கே பாய்ந்து துளாவிய கைகளுமுங்கே தேசமடாவிய கால்களுமுங்கே தீயுண்டது சாம்பலும் இங்கே கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்ந்த எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக எச்சங்களால் இந்த இன்னுயிர் வாழ்க பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை பிறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை மறதியை போலொரு மாமரும் இல்லை கடல் போடும் மாறுகள் கலங்குவதில்லை கரை தோடும் தாரைகள் அழுவதும் இல்லை நதிமலை போன்றதே விதியன்று கண்டும் மாட்டி கொண்ட மானுடன் மயங்குவதென்ன மரணத்தினால் சில கோபங்கள் தீரும் மரணத்தினால் சில சாபங்கள் தீரும் வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும் விதையொன்றுகிட செடி வந்து சேரும் பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம் யாத்திரை தீரும் நித்திரை கொண்டோம் நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்பதையாகும் தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும் மழலையும் தேன்மொழி செவியுறும் போதும் மாண்டவரின் உடன் வாழ்ந்திடக்கூடும் மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்ந்த தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்ந்த பூதங்களை எந்திலும் ஒன்னுடன் சேர்ந்த போனவர் புண்ணியம் எம்முடன் வாழ்க நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தைகளங்கிட வந்தவர் வாழ்க காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா மயனார் கூயவன் செய்த மனு பாண்ட மோடடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா உப்பு மண்ணும் மோட்டை மூங்கில் ஒட்டி வைத்த கூடடா உப்பு மண்ணும் மோட்டை மூங்கில்
ஒட்டிவைத்த கூடடா உடுத்த நரம்பும் படுத்த தோளும் விழுந்து கட்டிய கூடடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா புகையீடை மூளைத்தது போன் கூடு கட்டின காடடா புகையீடை மூளைத்தது போன் கூடு கட்டின காடடா கொடுத்த நெருங்கும் பழுத்து தோளும் விழுத்து கட்டிய கூடடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா மனமே இந்த காயம் இதில் ஒன்பது கோட்டை வாசலடா மனமே இந்த காயம் இதில் ஒன்பது கோட்டை வாசலடா வெந்த சோறும் நொந்த காய்கள் போட்டடைத்த பையடா காயமே இது பொய் சிவ காட்டடைத்த பையடா புனல்கள் ஊறும் கேணியடா பொய் நிறைந்த வீடடா புனல்கள் ஊறும் கேணியடா பொய் நிறைந்த வீடடா பழையில் புளியாவிட்டாள் நாட்டம் வீசும் மோடடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பத்தி மரத்தின் கனியை போல ஆளுமை ஒரு தூளமே அத்தி மரத்தின் கனியை போல ஆளுமை ஒரு சூழமே சஜனத்தின் வேண்டரால் கண்டெடுப்பது முன்னமே காயமே இது பொய்யடா காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்த பையடா நீங்க
Bhumi angetva pragyanu. Bhumi angetva anyatno viranam samantyami. Takayavudhu kalyanu. Tadayavakyam sudinam dareva jaravalam dareva tandravalam dareva vyavalam kodhaka. Tadayavakyam sudinam dareva taravalam tandravalam vyavalam dareva tasmivalam mandriyulam ismarami. Om Tadyam Gatsavir Vairyam Bhagwa Vyavadhyam Imahi Jaya Yona Prachodayat. Om Gurubhyo Namaha Sri Gurave Namaha Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheshwara Guru Sakshat Parabrahma Tasmai Sri Gurave Namaha Nadapala Kyaati Kondu Pulliyar Nechu Mundara Kutikum Bolgo Om Gam Ganapati Namaha Om Gam Ganapati Namaha Om Gam Ganapati Namaha Om Shivaya Namaha Shubham Balaram Vishnum Saivarnam Sadasudam Pradanna Vadanam Jaye Sarva Vikova Sandeye Manajam Vajigam Bhavam Kapada Samupachidam Sri Shveshmarane Saiva Vyobhagari Nasam Siyaga Diri Swasadavaru Achyatiram Sivam Mevaja Yogacchakaranam Saiva Sarvam Shivamayam Jagadun Krishnamalam Tiruvarkam Jayaramam Kaivottam Kanyal Tiruvarkam Gurum Kalikum Ruvarkam Agar Kanumuru Manam Vakane இந்த மாநாட்டில் பாடல்கள் முடி நடப்பதில் விஜயங்களையும் விநாயக பெருமானையும் பண்ணிக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் நோயிட்ட வாழும் புறவச்ச செல்லத்தோட எல்லா நிலங்களும் வாழ்த்தாமையும் சொல்லி உடைய முன்னோரையும் உங்க பிரஜைவங்களையும் பண்ணிக்கொண்டு சிவருமான அதை கடிச்சு கொண்டு சிவசிவன் எழுதுமா சிவ சிவ ஆனந்தம்போரா ஞானிஞ்சிய பிரமன் ஆகிவிடுகிறாரே சுயகமராகே வைமசிரமன் மந்திரே அச்சாவிந்தேகமே சதுஜுகே கலியுகே பிரதோவாரி யமுத்தீவே பார்த்தவர் தேவன் ரத்னன் தேவியோ தட்சிணவாரா.